சமுத்திரம் போன மச்சான் சேமத்துடன் திரும்பி வர சமுத்திர சாமி உந்தன் சன்னதியில் வீழ்ந்து நின்றோ. ஒத்த இலத்தை விக்க விட்டு பெத்த புள்ள ஊற விட்டு கடலுக்கு போன மச்சான் கரையேற எங்குகிறேன். காத்து கொஞ்சம் பலமடைச்சா கட்டு மரம் ஆடும் ஐயா. ஏழை எங்கள் குடிசையெல்லாம் வெட்ட வெளி ஆகும் ஐயா. செந்தூரில் நீ இருக்க என்ன ஒரு நேரும் ஐயா. கோவில் மணி கேட்டிருந்த வாழ்வில் இல்லை துன்பமையா. மலையில் வந்து விழுந்திடணும் மீனு விலக்கி போன பசிக்கு அது சோறு. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலை கரைய பார்த்து சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா. எங்க குப்பத்துக்கு குல விளக்கு நீ